தட்பவெப்பநிலை வந்து குளிரான ஒரு காலகட்டத்தை கிராஸ் பண்ண போகிறோம். மழை காலம் முடிஞ்சிருச்சு. இந்த குளிர்காலத்தில் நுரையீரல் பலமாக உள்ளவர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் எப்போதும் போல சுவாசம் நடக்குது. நுரையீரல் பலம் குறைவாக உள்ளவர்கள், அவ்வப்போது சளி பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு இது ரொம்ப சிக்கலான காலமாக இருக்குது. ஆஸ்மான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, மூச்சு திணறல். இதை தமிழில் மந்தாரகாசம் அப்படிம்பாங்க. பனி, மப்பு இந்த மாதிரி சூழலில் போதுமான ஆக்சிஜனை நுரையீரல் எடுத்துக்க முடியாததுனால நுரையீரல் திணறும் போது நம்ம உடம்புல உள்ள தானியங்கு நரம்பு மண்டலம் ஒரு பக்கங்களில் அசைவுகளை ஏற்படுத்தி மூச்சு திணறல் மாதிரி ஆஸ்மா மாதிரி ஒரு வேகமான அசைவுகளை ஏற்படுத்தி, ஆஸ்மாங்கிறது நோய் இல்லை, நம்மளை காப்பாற்றுறதுக்கு நம்மளுடைய தானியங்கு நரம்பு மண்டலம் வெகு விரைவாக வெகு வேகமாக விழா எலும்புகளையும் தசைநார்களையும் அசைத்து நுரையீரலுக்கு காற்றை உள்வாங்க செய்யும் ஒரு முயற்சி. இது நோயில் ஆஸ்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது நோய் இல்லை, நம்மளை காப்பாற்றுவதற்கு இயற்கை ஏற்படுத்தும் ஒரு முயற்சி. சரி, இந்த முயற்சி ஏற்படாமல், இந்த பிரச்சனை ஏற்படாமல் தவிர்த்து கொள்வது எப்படி? நம்ம எல்லாருமே வந்து நுரையீரலை நம்ம எப்படி சாப்பிட்றப்ப ஒரு கடி கடிச்சு எல்லாத்தையும் முழுங்கிடுறோமோ அதே மாதிரி நம்ம சுவாசமும் மேலெழுந்த சுவாசமாக இருக்கும். நம்ம நுரையீரலில் 2 பாகங்கள் 2 பகுதிகள் இருந்தாலும் கூட நம்ம ஒவ்வொரு பாகத்திலையும் 3ல் 1 பங்கு தான் பயன்படுத்துகிறோன்னு விஞ்ஞானிகள் கணக்கிட்டு இருக்காங்க. நாம் முழு நுரையீரலையும் பயன்படுத்திக்கிறதுக்கு சுவாசத்துக்கு சாதாரணமான நிலையில், நோயற்ற நிலையில் மென்மையாக மெதுவாக ஆழமாக நீண்ட நேரம் மூச்சை இழுத்து மூச்சை உள்ள அடக்காம மெதுவாக மூச்சை வெளியிடணும். இந்த மூச்சை நாம் இழுத்து வெளியிடுறத கவனிக்கலாம் மனசால. அப்படி கவனிக்கிறது அதுவே தியானம்பாங்க. அப்படி இல்லைன்னா இது ஒரு சுவாச பயிற்சியாக இருக்கும். இந்த பயிற்சியின் மூலமாக நம்ம நுரையீரலை பலப்படுத்திக்கிட்டோம்னா இந்த மாதிரி மந்தமான சூழல் அல்லது வெப்பநிலை மாற்றங்கள், பனி, குளிர்காலம், மழை காலம் எதிலும் நுரையீரலுக்கு சிரமம் ஏற்படாது. நுரையீரல் எல்லா காலத்திலையும் ஒரே மாதிரியாக இயங்குகிற தன்மையை அடைந்துவிடும். அதோட ஞானிகள் சொல்லியிருக்காங்க, முழு நுரையீரலை பயன்படுத்துகிறவங்களுடைய வாழ்நாள் கூடிக்கொண்டே போகும். அது 100 வயதாகவும் இருக்கலாம், அதற்கு மேலும் போகலாம் அப்படின்னு. அப்படி ஒரு வாய்ப்பு நம்ம கையில் இருக்குது, நாமளே செஞ்சுக்கலாம். ஒரு மருத்துவரை அணுக வேண்டியது இல்லைங்கும் போது இதை நாம் செய்துக்கலாம். நாமளே இந்த பயிற்சியை செய்யலாம். பயிற்சிங்கிறது வயிற்றில் உணவு இல்லாத நேரங்களில் இந்த மாதிரி ஆழமாக மூச்சு காற்றை மெதுவாக இழுத்து மெதுவாக வெளியில் விட்டுறணும். மூச்சை உள்ளே தேக்கக்கூடாது. சில பேர் சொல்லுவாங்க, இத்தனை எண்ணிக்கை இழுக்க வேண்டும், இத்தனை எண்ணிக்கை உள்ளே நிறுத்த வேண்டும், இத்தனை எண்ணிக்கை வெளியே விட வேண்டும். அதெல்லாம் வந்து இயல்புக்கு மாறா போகும். அது மாதிரி செய்ய வேண்டிய தேவையில்லை. அது சோர்வையும் ஏற்படுத்தும். மற்றும் சில தலையில் ரத்தோட்டத்தில் மாற்றங்களை ஏற்படுத்த, தலை சுத்தல், கிருகிருப்பு அந்த மாதிரி பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். அதனால் அது மாதிரி செய்ய தேவையில்லை. மூச்சை ஆழமாக மெதுவாக இழுத்து மெதுவாக விட்டா போதும். இதை முடிந்த அளவுக்கு செய்யலாம். மூச்சை தம் கட்டிக்கிட்டு சிரமப்பட்டுக்கிட்டு செய்ய வேண்டியதில்லை. இந்த நுரையீரல் கோளாறுகள் ஏன் ஏற்படுது அப்படின்னா, நமக்கு தெரியும், ஒரு 50 வருடங்களுக்கு முன்னாடி இருந்ததை விட அதிகப்படியாக இப்போ புகைகளை கக்கும் வாகனங்கள், ஏசி இயந்திரங்கள், குளிர்சாதன பெட்டிகள் எல்லாமே சில ரசாயனங்களை வெளியிடுது. இந்த ரசாயனங்கள் காற்றில் கலக்குது. கார் உற்பத்தி செய்யும் கம்பெனிகள், மில்கள், ஆலைகள் எல்லாமே புகைகளை வெளியிடுது. இந்த மாதிரி வரும்போது இந்த புகைகளில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு, கார்பானிக் ஆசிட், கார்பன் மோனாக்சைடு எல்லாமே நம் உடலில் இருந்து வெளியேற்றப்படக்கூடிய கழிவுகள். நாம் அந்த கழிவுகளையும் சேர்த்து ஒவ்வொருத்தரும் தவிர்க்க முடியாமல் சுவாசிக்கிறோம். அப்படி சுவாசிக்கும் போது நுரையீரலுக்கு கிடைக்க வேண்டிய ஆக்சிஜன் கிடைக்காம நுரையீரல் தடுமாறுகிறது, திணறுகிறது. அப்போ தான் இந்த பிரச்சனை, சுவாச பிரச்சனைகள் வருது. இப்போ ஒரு தூசிகள் நிறைந்த ஒரு பகுதிக்கு போகிறோம், அப்போ திடீர்னு ஒரு தும்மல் ஏற்படுது. இந்த தும்மலை நாம் அடக்கிட்டோம்னா உடனே அது தண்ணீராக வெளியில் வர முயற்சி பண்ணும். அதுக்கு பேர் ரைனிட்டி ஆஃப் நோஸ் அப்படின்னு பேர். மூக்கு ஒழுகுதல். அது தண்ணியாக மாறி அந்த தண்ணியில் இந்த தூசிகள் கலந்து வெளியேற்ற முயற்சி பண்ணும். இதுக்கு நாம் ஒரு மாத்திரையை மருந்தையை போட்டு அதை அடக்கிட்டோம்னா அந்த தண்ணீராக வந்த திரவம் சளியாக உறைஞ்சிடும். இந்த சளியை வெளியில் தள்ளுறதுக்கு உடல் இருமல்ங்கிற ஒரு உபாயத்தை கடைபிடிக்கும். அந்த இருமி அந்த சளியை வெளியேற்ற பார்க்கும். அந்த இருமலையும் நாம் தடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்தது
நுரையீரலில் நிறைய தூசிகளும் நீரும் சளியும் படிந்து அது செயல்பட முடியாமல் போகும். அப்போ நம்ம உடல் எதிர்ப்பு ஆற்றலும் தானியங்கு நரம்பு மண்டலமும் சேர்ந்து உடலையே வேகமாக இழுக்க வச்சு ஆஸ்மாங்கிற ஒரு நிலையை கொண்டு வந்து செயல்பட வைக்கும். நுரையீரலுக்கு அதிகப்படியான காற்றை அனுப்பி ஆக்சிஜனை அதில் உள்ள கழிவுகளை வெளியேற்ற முயற்சி பண்ணும். இதையும் நாம் தடுத்து விட்டால் இது ரத்தோட்டத்தில் கலந்து இந்த கழிவுகள் தோல் நோயா, எக்ஸிமாவா, அரிப்பா, படையா வெளியேறும். உடம்புக்குள்ள எந்த ஃபாரின் பாடியும் இருக்கிறது கஷ்டம். நீங்கள் கேட்கலாம், ஆப்ரேஷன் பண்ணாக்க சில மெட்டீரியல் வைக்கிறாங்க, அது அந்த அளவுக்கு ரஸ்ட் ப்ரூஃப், துரு பிடிக்காது, வீணா போகாது, அந்த மாதிரி மெட்டீரியலால் செய்தது தான் உள்ளே வைக்க முடியுது. அதுவும் ஒரு குறிப்பிட்ட காலம் தான் வைக்க முடியும். அதனால் நாம் இந்த இயற்கை உபாதைகள் வெளியேறும் முயற்சிகள், நுரையீரல் சுத்தப்படுத்தும் படிநிலைகள், இதெல்லாம் அப்படியே அலோவ் பண்ணணும்னா அது வெளியேறி நமக்கு நன்மை தரும். நாம் தும்மலை நிறுத்துறது, மூக்கு ஒழுகிறத நிறுத்துறது, இருமலை நிறுத்துறது, அடுத்தது மூச்சு வாங்கிறதுக்குள்ள முயற்சியை நிறுத்துறதுன்னு போகும்போது கடைசியாக அது தோல் மூலமாக வெளிப்படுது. இதை தவிர்த்துக்க நாம் இயற்கையாக வருகிற, இயற்கை நம்ம உடலுக்கு ஏற்படுத்துகிற சில செயல்பாடுகளை தடுக்காமல் இருந்தாலே தீமை கிடையாது. மேலும் இந்த மாதிரி உள்ளவங்க, இந்த நுரையீரலில் பிரச்சனை உள்ளவங்க ஃபில்டர், அதாவது நம்ம மாஸ்க்குன்னு இப்போ சொல்கிறாங்க, காற்றை ஃபில்டர் பண்ணி சுவாசிக்கிறது, அதை கட்டிக்கிறதுல தப்பு இல்லை. வெளியில் போகிறப்ப வரப்ப தூசி நிறைந்த இடங்களில் வேலை செய்யும் போது அதை நாம் கட்டிக்கிட்டு மூக்கு வாய்ப்பகுதியை சேர்த்த மாதிரி கட்டிக்கிட்டு செயல்பட்டோம்னா இந்த பிரச்சனை வராமல் தடுத்துக்கலாம். இன்னொன்று, இப்போது நகரங்களில் வாழக்கூடிய மக்களுக்கு சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர்னு ப்ளீச்சிங் பவுடர் போட்ட தண்ணியை தான் கொடுக்குறாங்க. அந்த ப்ளீச்சிங் பவுடர் போட்ட தண்ணியில் உள்ள எக்ஸ்ட்ரா குளோரின் அது நுரையீரல் சுவாச குழாய்களை பாதிக்குது அப்படின்னு விஞ்ஞான ஆய்வு கூறுது. அதோட உயிரணு எண்ணிக்கையும் குறைவையும் ஏற்படுத்தி குழந்தைகள் உருவாகும் தன்மையையும் தடுக்குது அப்படின்னு. சரி, இப்போ நம்ம நகரங்களில் இருக்கோம், அந்த தண்ணியை தான் பயன்படுத்தி ஆகணும், வேற வழியும் இல்லை. இதுலேருந்து எப்படி வெளியே வருவது? இந்த தண்ணீரை நாம் குடித்து நல்ல கொதிநிலைக்கு வெப்பப்படுத்தினோம்னா அதில் உள்ள குளோரின் வெளியேறும். அந்த குளோரின் வெளியேறின பிறகு ஆற வச்ச தண்ணியை ஒரு மண் பாத்திரத்தில் ஊற்றிட்டோம்னாக்கா அதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா கழிவுகள் மற்ற ரசாயனங்களை அந்த மண் பாத்திரம் உறிஞ்சி விடுது, மண்பானை உறிஞ்சிடுது. அதுக்கு பிறகு இந்த தண்ணியை நாம் பயன்படுத்தும் போது இந்த எக்ஸ்ட்ரா குளோரின், லிபரேட்டட் குளோரின், இதனால் வர்ற பிரச்சனைகள்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்கலாம். அப்போ இதனால் வர்ற பாதிப்புகளும் சுவாச கோளாறுகளும் உயிரணு உற்பத்தி குறைபாடும் தவிர்க்கப்படும். மேலும் நாம் சிகரெட்டு குடித்தாதான், புகையிலையை பயன்படுத்தினாதான் நுரையீரல் பாதிப்புகள் வரும், நுரையீரலில் நோய்கள் வரும் அப்படிங்கிறது இல்லை. அப்படி நாமளே பயன்படுத்தும் போது வர்றதுக்கு பேர் ஆக்டிவ்னு பேர். அடுத்தது மறைமுகமாக இன்னொருத்தர் சிகரெட்டு குடிக்கிற இடத்துல இருந்து அதை சுவாசித்து அதனால் நம்ம நுரையீரல் சளியை உற்பத்தி பண்ணி அந்த வாய்ப்பை வெளியேற்ற முயற்சி பண்ணும்போது அது பேசிவ்னு பேர். மறைமுக நேரடி தாக்குதல்கள் இது இல்லாமல் பார்த்துக்கணும். நாம் சிகரெட்டை குடிக்கிற இடத்துல நின்னாலும் இந்த பாதிப்பு வரும். ஒரு கடையை வச்சுக்கிட்டு உட்கார்ந்தோம்னா சிகரெட்டு கொளுத்துறவங்க பூரா நம்ம மூஞ்சில் ஊதிட்டு தான் அப்புறம் வெளியில் ஊதுவோம். அப்போ நமக்கும் அந்த மாதிரி வரும். என் நண்பர் ஒருத்தர் அந்த மாதிரி பாதிக்கப்பட்டு இருக்கிறார். அவருக்கு அது நுரையீரல் பாதிப்பாக இருந்து, நுரையீரல் பாதிப்பு உள்ளவங்களுக்கு லகுவாக டிவி கிருமிகளும் தொத்துது. அதனால் அவருக்கு டிவியும் வந்துருச்சு. இப்போ டிவிக்கெல்லாம் ஆங்கில மருந்துகளை 6 மாதத்தில் குணப்படுத்தக்கூடியதை அரசு மருத்துவமனைகளில் கொடுக்குறாங்க. அதை பயன்படுத்துறதுல தவறில்லை. பயன்படுத்தி நாம் நலப்படுத்தி கொண்டு திரும்பவும் அதே சூழலில் அதே புகைகளை வாங்கக்கூடிய நிலையில் இல்லாமல் இருந்தால் நம் நுரையீரலை காப்பாற்றிக் கொள்ளலாம், வாழ்நாளை காப்பாற்றிக் கொள்ளலாம். இதுக்கு உணவுகள் முறைகள் அப்படின்னு பார்க்கும்போது வெப்பமும் சக்தியும் அதிகம் கொடுக்கக்கூடிய பப்பாளி பழம், அன்னாசி பழம், இந்த மாதிரி சக்தி மிக்க பழங்கள், பேரிச்சம்பழம், இது மாதிரி சூடு அதிகமாக, சூடுனா எனர்ஜி தான், அந்த சக்தி அதிகமாக கொடுக்கக்கூடிய தாது உப்புகள் நிறைந்த, வைட்டமின்கள் நிறைந்த பழங்களை தினசரி உணவாக காலை நேரங்களில், மதிய நேரத்தில், பகல் நேரங்களில் பயன்படுத்திட்டு வந்தோம்னா இந்த சக்தியும் கிடைக்கும், நம்ம நுரையீரலும் பலப்படும், இந்த பிரச்சனையை தவிர்த்து கொள்ளலாம்.